ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கர்ல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரொம்ப ஈஸியாவே ஒரு 10 நிமிஷத்துல நம்ம ஒரு டீ போடுறதுக்கு அந்த டயத்துல ஒரு சூப்பரா செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நம்ம எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு நம்ம காட்ட போறேன். ரொம்ப சூப்பரா இருக்கும். பாத்தீங்கன்னா நல்லா மொறுமொருன்னு இருக்கும், உள்ள நல்லா சாஃப்டா இருக்கும். இது ஒரு கப் அரிசி மாவு மட்டும் இருந்தா போதும். இது ஈஸியா பண்ணிடலாம். இது எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, இது எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பே பார்க்கலாம். நீங்க ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்ப நம்ம இந்த ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக் பண்றதுக்கு பாத்தீங்கன்னா நான் ஒரு எப்படியும் இதுல ஒரு 6ல இருந்து 7 சைஸ் நல்ல ஒரு பெரிய ஆனியன் எடுத்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் நீல நீல சைஸ்லயா கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இது நம்ம பாத்தீங்கன்னா எல்லாம் சேர்த்து பிசைய ரொம்ப மெல்லிசா மாறும். இது யூஸ்வலா சமைக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனா இது பாத்தீங்கன்னா கட் பண்ணும்போதும் கண்ணு எரியும், நம்ம இது மிக்ஸ் பண்ணும்போதும் கண்ணு எரியும். குழந்தைங்கள பக்கத்துல வச்சுக்காதீங்க. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா நல்லா பிசைச்சிட்டு கை நல்லா கழுவிட்டு கண்ணுல வைங்க. நீங்க மட்டும் கண்ணுல எப்பாவது முகத்தை கழுவுனீங்கன்னா ரொம்ப கண்ணு எரிஞ்சிரும். இது எனக்கு கண்ணு பயங்கரமா எரிஞ்சுது, அதனாலதான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நம்ம வெங்காயம் வச்சு என்ன சமையல் பண்ணாலும் நீங்க குழந்தைங்கள பக்கத்துல வச்சுக்க வேண்டாம், வச்சுக்க கொஞ்சம் தூரமா வச்சுட்டு நீங்க சமையல் பண்ணுங்க. இப்ப நம்ம இதுல சேர்க்க வேண்டிய பொருட்கள் எல்லாமே சேர்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம சேர்க்க போறது பாத்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்க போறோம். சேர்த்தாச்சு. அதுக்கப்புறமா இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதுக்கு இது ரொம்ப டேஸ்டியா இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் பாத்தீங்கன்னா நமக்கு வெங்காயத்திலயுமே காரம் இருக்கும், அதனால நான் கம்மியா சேர்த்திருக்கேன். நீங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க இன்னும் கொஞ்சம் கூட மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு இந்த மாதிரி நான் தட்டிட்டு சேர்த்திருக்கேன். இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம பாத்தீங்கன்னா பேஸ்ட் இருந்தா பேஸ்டும் சேர்த்துக்கலாம். இப்ப இது எல்லாமே நமக்கு நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு ஃபர்ஸ்ட் நீங்க இந்த மாதிரி நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. உப்பு நம்ம சேர்த்திருக்க மஞ்சள் தூள், மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது எல்லாமே பாத்தீங்கன்னா வெங்காயம் எங்கும் கரெக்டா சேர்றது மாதிரி ஃபர்ஸ்ட் நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம பாத்தீங்கன்னா மாவெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்றது கரெக்டா இருக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இப்ப நம்ம இதுல சேர்க்க போற மாவு பாத்தீங்கன்னா பிளைன் அரிசி மாவு தான். நம்ம பாத்தீங்கன்னா நம்ம வெங்காயம் வச்சு நம்ம பக்கோடா செஞ்சிருப்போம், இல்ல வெங்காய போண்டாலாம் செஞ்சிருப்போம். அது நம்ம கடலை மாவு, மைதா மாவு இந்த மாதிரிலாம் நம்ம சேர்த்திருப்போம். இது பாத்தீங்கன்னா பிளைனா அரிசி மாவு. இந்த பாருங்க, இந்த மாதிரி அரிசி மாவுல இருந்து இப்பதான் நான் கட் பண்ணி எடுத்தேன். வெறும் அரிசி மாவு தான். இந்த மாவு வச்சு நீங்க இதை செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும். இப்ப நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இதுல சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த வெங்காயத்துல நமக்கு நல்லா ஈரம் இருக்கும், அதனால நம்ம மாவு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொட்டி கொட்டி பிசைஞ்சோம்னா கரெக்டான பக்குவத்துக்கு வந்துடும். நீங்க தண்ணிலாம் நீங்க எதுவும் அவசரப்பட்டு சேர்க்க வேண்டாம். லாஸ்ட்ல ரொம்ப ட்ரையா இருந்த மாதிரி இருந்தது அப்படின்னாக்கா நம்ம லைட்டா தண்ணி தெளிச்சுக்கலாம். இதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பாத்தீங்கன்னா எண்ணெய் வேற சேர்க்க போறோம் டேபிள் ஸ்பூன்ல. அதனால நீங்க அவசரப்பட்டு தண்ணி எல்லாம் சேர்த்துறாம ஃபர்ஸ்ட் ரொம்ப பொறுமையாவே நம்ம மாவு சேர்த்து பிசைஞ்சுக்கணும். நான் இந்த மாதிரி ஒரு கப்பு இது வரைக்கும் சேர்த்திருக்கேன். இப்போ இந்த மாதிரி நல்லாவே பிசைஞ்சுக்கோங்க. இப்ப நமக்கு இந்த அளவு நான் வெங்காயம் கொஞ்சம் கூட எடுத்திருக்கனால எனக்கு பாத்தீங்கன்னா 1/2 கப் அளவுக்கு அரிசி மாவு தேவைப்படுது. நீங்க எந்த அளவுக்கு ஆனியன் எடுத்திருக்கீங்களோ அந்த அளவுக்கு நம்ம பாத்தீங்கன்னா அரிசி மாவு சேர்த்துக்க வேண்டியதான். இப்ப நம்ம இது சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்க போறோம். இது நம்ம சாதாரண சமையல்ல யூஸ் பண்ற ரீஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் டைட்டா இருக்க மாதிரி இருந்தது அப்படின்னாக்கா நீங்க கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சிட்டு நல்லா பிசையணும். அப்படியே நிறைய ஊத்திடாதீங்க, அப்புறம் அந்த சேஃப் நமக்கு வராது. இப்ப நம்ம நல்லா இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்ப நம்ம அதுல பாத்தீங்கன்னா சேர்க்க போற பொருள் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நல்லா கட் பண்ணிட்டு இதுல சேர்த்துக்கோங்க. இப்ப கொத்தமல்லி சேர்த்தாச்சு, கொஞ்சமா கருவேப்பிலை கட் பண்ணிட்டு சேர்த்ததுக்கு அப்புறமா இதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இப்ப நம்ம நல்லா இந்த கருவேப்பிலை மல்லித்தெல்லாம் சேர்த்து மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா கையில கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாதிரி எண்ணெய் தொட்டுக்கோங்க. எண்ணெய் தொட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமா மாவு எடுத்துக்கலாம். மாவு எடுத்துட்டு இதை என்ன பண்றீங்கன்னா நம்ம வடையெல்லாம் தட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி சேஃப்க்கு நீங்க வடையா வரிசை வரிசையா தட்டி ஒரு வடையா எடுத்து நீங்க பிளேட்ல அடுக்கி வச்சுக்கணும்.
இந்த கையிலையும் நீங்க எண்ணெய் தடவிக்கோங்க, அப்பதான் ஒட்டாது. இந்த மாதிரி வரிசையா அடுக்கி நம்ம பிளேட்ல வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து டக் டக் டக்குன்னு எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம எண்ணெயில வந்து போட்டு எடுத்துட்டு ஒரு காஃபி டீ நம்ம வந்து பால் அடுப்புல காய வைக்கிறதுக்கு முன்னாடியே இது வந்து பாத்தீங்கன்னா ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி வரிசையா நம்ம பிளேட்ல அடுக்கி வச்சுக்குவோம். இந்த மாதிரி வரிசையா அடுக்கி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப ஈஸி தான். ஒரு பால் காய வச்சு டீ போடுறதுக்கு முன்னாடிக்கே நம்மளோட இந்த ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடும். ஒரு ஈவினிங்ல ஒரு சூப்பரா ஒரு ஸ்நாக் வந்து செம்ம டேஸ்டா நல்ல மொறு மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. காஃபி டீ கூட சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். பெரியவங்கல இருந்து எல்லாரும் நல்லா ஒரு டீ டைம் ஸ்நாக் ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் நம்ம பார்த்திருக்கோம். ரொம்ப ஈஸியா, ஒண்ணுமே தேவையில்லை. வீட்டுல இருக்கிற அரிசி மாவு நம்ம வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சமையலுக்கு தேவையான பொருட்கள் தான். மற்ற எல்லாமே ஆனியன் எப்பவுமே நம்ம வீட்டுல வெங்காயம் எல்லாம் இருக்கும். அதை வச்சு நீங்க சூப்பரா பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் தான் இது. கண்டிப்பா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்ப இந்த மாதிரி வரிசையா நம்ம அடுக்கி வச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம பிளேட்ல செஞ்சு அடுக்கி வச்சிட்டோம்னா நம்ம எண்ணெய் காய வச்சுட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்ப நம்ம அடுப்புல எண்ணெய் நல்லா சூடு பண்ணி வச்சிருக்கேன். ரொம்ப வந்து எண்ணெய் கொதிக்க விட்டுறாம மிதமான சூட்ல நம்ம ஒரு இந்த ஸ்நாக்ஸ் ஒரு பீஸா எடுத்து அப்படியே சேர்த்துக்கோங்க. எண்ணெயில சேர்க்கும் போது கை வந்து சுடும், ரொம்ப கேர்ஃபுல்லா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அகலமான பாத்திரமா இருக்கிறதுனால ஒரு 4 நாள் நான் வந்து சேர்த்துக்கிறேன். அடிக்கடி சமையல் பண்ணவங்களுக்கு கண்டிப்பா கேர்ஃபுல்லா பண்ண தெரியும். புதுசா சமைக்கிறவங்க வந்து எண்ணெயில இந்த மாதிரி அடுப்புல வந்து எண்ணெய் வச்சு பலகாரங்கள் எது செய்யும் போதும் ரொம்ப கவனமா செய்யுங்க. கொஞ்சம் சேர்த்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் தள்ளியே நின்னுக்கோங்க. ரொம்ப வந்து பாத்திரத்துக்கு கிட்ட நிக்காதீங்க. ஏன்னா சப்போஸ் எண்ணெய் துளிகள் இந்த மாதிரி தெரிச்சு முகத்துல விழுக்க சான்ஸ் இருக்கு. இது ஒரு சைடு நல்லா வெந்து வரட்டும். இப்போ மேல நல்லா ஒரு சைடு வெந்துருச்சு, நல்லா திருப்பி போட்டுக்கோங்க. பார்த்து ரொம்ப பொறுமையா திருப்பி போடுங்க. எண்ணெய் சப்போஸ் தெரிச்சு முகத்துல விழுந்துடாம பொறுமையா திருப்பி விடுங்க. இப்போ இது நல்லா வேகட்டும், உடஞ்செல்லாம் போயிடாது. நீங்க கொஞ்சம் பொறுமையாவே நல்லா திருப்பி விட்டுக்கலாம். நல்லா வெந்ததுக்கு அப்புறம் நான் எடுத்துட்டு இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்ப நம்ம எல்லாத்தையும் எடுத்து பிளேட்ல வரிசையா அடுக்கி வச்சுக்கலாம். எண்ணெயெல்லாம் நல்லா வடிச்சிட்டு பாருங்க எவ்வளவு சூப்பரா நல்ல மொறு மொறுன்னு வெந்திருக்கு பாத்தீங்களா. இப்ப இந்த மாதிரி இது எல்லாத்தையுமே எடுத்து நான் பிளேட்ல வச்சுட்டு மிச்சம் இருக்க எல்லாத்தையுமே நான் எண்ணெயில பொரிச்சு எடுத்துட்டு உங்கள்ட்ட எடுத்து காட்டுறேன். ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடியா இருக்கு பாருங்க. இப்போ நான் பிளேட்டுக்கு எல்லாமே செஞ்சு எடுத்துட்டு இருக்கேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு மொறுமொறுன்னு ஒரு ஸ்நாக்ஸ் கண்டிப்பா நீங்க செஞ்சு பாருங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் நிவியா ஃபுட் மேக்கருக்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, ஒரு லைக் கொடுக்கவும் மறந்துடாதீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த மாதிரி ஈஸியான ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி பண்றதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நல்ல ரெசிபியோட நெக்ஸ்ட் நான் வந்து உங்களை மீட் பண்றேன். ஓகே, பாய்.